வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இருக்கிறது திருப்பூர் காங்கேயம் ரோட் சன் கார்ஸ். நம்ம போன வீடியோவில் கேஷ்பேக் கார்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் எஸ்யூவி செடான் வகையான கார்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? மாடலுங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா தேர்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் 1.15 ஓடி இருக்குங்க. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும், பாடி லைன் நல்லாயிருக்கும். விலை பார்த்தீங்கன்னா 2.25 கேட்குதுங்க, பேசிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி மாடல் ஃபோர்டு ஃபியஸ்டா பெட்ரோலுங்க. 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர். 2.50 கேட்குதுங்க, பேசிக்கலாம் அனுசரிச்சு. ஃபோர்டு ஃபியஸ்டா 2011 மாடல் டைட்டானிக். ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய்ஸ் எல்லாம் வந்துருங்க. கிலோமீட்டர் 1.27 ஓடி இருக்குது. 3.5 கேட்குதுங்க, அனுசரித்து பேசிக்கலாம். ஹோண்டா சிட்டிங்க, 2005 மாடல், 2 ஓனருங்க, பெட்ரோல், எஃப்சி இன்சூரன்ஸ், கரண்ட்டுங்க. விலை 2.50 சொல்லுதுங்க, பேசிக்கலாம். டொயோட்டா கொர்லா 2004 மாடலுங்க. ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்ஸ் எல்லாம் வந்துருங்க. பெட்ரோல், கிலோமீட்டர் 2 ஓடிக்கு, கம்பெனி சர்வீஸுங்க. விலை 1.25 கேட்குதுங்க, வாங்க பேசிக்கலாம்.
மகேந்திரா லோகன் 2009 மாடலு, 3rd ஓனரு, 1 லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். டீசல். ப்ரைஸ் வந்து ஒரு 190 கேட்குது, நெகோஷியபிள் பண்ணலாம். மகேந்திரா ஸ்கார்பியோ 2005 மாடல், 3 ஓனர், 140 கிலோமீட்ரு, 4 அலைவில் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது. டீசல், கம்பெனி சர்வீஸ் 140, 350 கேட்குது, நெகோஷியபிள் பண்ணலாம்.